வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பிறந்து சில வாரங்களான குழந்தைக்கு இருக்கக்கூடிய சளியை எப்படி தீர்க்கலான்றதை பார்க்கலாம். தேவையான பொருட்கள் இஞ்சி, அது போக ஒரு கை அளவுக்கு பூண்டு, சின்ன பல் பூண்டாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி என்கிட்ட பெருசு தான் இருக்குது. அப்புறம் 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் வாங்கிக்கோங்க. ஓமம் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இது போக இளம் கொழுந்து வெத்தலையும் நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள். மொத்தம் 6. இதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு வெற்றிலையில் இருக்கக்கூடிய அந்த காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த அளவுக்கு 4 வெற்றிலை நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சின்ன இலையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 6 கூட எடுத்துக்கலாம். பெரிய இலையாக இருந்ததுன்னா 4 மட்டும் போதும். இதை நம்ம மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஜூஸை ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஏன் அப்படின்னா இந்த ஜூஸில் நம்ம இஞ்சி சேர்த்துருக்கிறதுனால அது ஒரு மாதிரி சுண்ணாம்பு மாதிரி கீழே படியும். அதை உணவில் சேர்த்துக்க கூடாது. அதனால் அதை மட்டும் நம்ம தனியாக ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டோம் அப்படின்னா கடைசியாக கீழே இந்த மாதிரி சுண்ணாம்பு மாதிரி ஃபார்ம் ஆகிடும். இதை நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இந்த மருந்தை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் சிம்லையே வச்சு வேக விட்டுருங்க. இஞ்சி பூண்டு இதெல்லாமே கொஞ்சம் நல்லா வேகணும். அதனால் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க. அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது மருந்து ஆறுனதுக்கப்புறமா எடுத்துருக்கக்கூடிய மருந்தை விட 2 மடங்கு தேன் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி தாய்க்கு கொடுக்கணும். அவங்க சாப்பிட்டதுக்கப்புறமும் குடிக்கலாம், எம்டி ஸ்டொமக்லேயும் குடிக்கலாம், ஒன்றும் செய்யாது. சிசேரியன் ஆனவங்களும் இது தாராளமாக எடுத்துக்கலாம், எந்த ஒரு பாதிப்பும் வராது. இது நம்ம ஒரு நாளைக்கு 2 தடவை தான், காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். சூப்பராக உங்கள் குழந்தைக்கு சளி சரியாயிடும். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.